Thursday மார்னிங் இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி உருளைக்கிழங்கு தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு பூரி கிழங்கு செஞ்சு. என் பெரிய பையனுக்கு ரொம்பவே பிடிக்கும் பூரி கிழங்குனா. இன்றைக்கி செய்யுங்கம்மான்னு இருந்தான், அதனால் செஞ்சுருந்தேன். நீங்கள் நார்மலாக பூரிக்கு உருளைக்கிழங்கு செய்யும்போது கடைசியாக 2 ஸ்பூன் கடலை மாவை தண்ணியில் கரைச்சி சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், திக்காகவும் இருக்கும். ஹோட்டல்லையுமே இந்த ட்ரிக்கு தான் ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நானும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் லஞ்சுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நேற்று ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லிட்டு. என்னுடைய சொந்த ஊர் வந்துட்டு வேலூர், ஆனால் இப்போ இருக்கிறது அருணாச்சலேருந்து தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள்லாம் எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கீரெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு 11 மணி போல் சின்னதாக பசிக்கும் இல்லையா, பப்பாளி பழம் இருந்தது, கட் பண்ணி சாப்பிட்டுட்டு மதியம் லஞ்சுமே செஞ்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கான லஞ்ச் மெனு வந்துட்டு சாதம், சப்பாத்தி, ரசம், காலையில் வச்ச உருளைக்கிழங்கு, கீரை பொரியல், நைட் வச்ச மட்டன் குழம்பு, வேக வச்ச முட்டை. அவ்வளோதான் இன்றைக்கான லஞ்ச் மெனு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.